ஊட்டியில் இருக்கிற பைக்காரா வாட்டர் ஃபால்ஸ் முன்னாடி தான் பேசிட்டு இருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் டிக்கெட் கவுண்டர் இருக்கு. அங்கே பாருங்க, ஸ்டில் கேமராக்கு 50, வீடியோ கேமராக்கு 100 போட்டிருக்காங்க. ட்ரோன் கேமரா நாட் அலோடு. அந்த சைடு தான் மெயின் ஃபால்ஸ் இருக்கு. ஆனால் இங்கே குளிக்கிறதுக்கோ உள்ள என்ட்ரு ஆகிறதுக்கோ அனுமதி கிடையாது. ஒரு ½ அன் ஹவர் அப்படியே நின்று பேசலாம். அந்த அளவு ஒரு காமான ஒரு பிளேஸ். அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லஷ் கிரீன் தெரியும் பாருங்க, நல்லா லஷ் கிரீனாக இருக்கு. அந்த சைட்லாம் போக முடியாது நம்மளால, பட் இங்கேருந்து கேமரா மூலமாக நீங்கள் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த ஃபால்ஸ் இறங்குற இடம். இதான் ஃபைனல் பாயிண்ட். இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியது தான். வந்து நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனரியாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டும் கிடைக்கல, லாஸ்ட் மினிட்ல கிடைச்ச போட்டில் போயிட்டு இருக்கோம். ஒண்ணுமே பண்ண முடியல, எங்களால முடிஞ்சது நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம். வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். வரும்போதே வெஹிக்கிள் எடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா கஷ்டம் தான். இந்த வீடியோ இதோட முடியுது. இதே மாதிரி வேற வீடியோ பார்க்குற வரைக்கும் பாய்.